ஹே கைஸ், பச்சை சுண்டை வத்தல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை சுண்டை வத்தலில் விதையெல்லாம் நீக்கிட்டு ஒரு பவுலில் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வானொலியை காய வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் தேவையான அளவு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் யூஸ் பண்ணியிருக்கோம். வெந்தயம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதை விட குளிர்ச்சியானதுங்க. வெந்தயம் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். மேக்ஸிமம் நம்ம புளிக்குழம்புக்கு எல்லாருமே வெந்தயம் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா புளி ஹீட்டுங்க. புளி நம்ம பாடியில் உஷ்ணத்தை உண்டு பண்ணுற ஒரு விஷயம். பட் அதுக்கான ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பாடிக்கு அறுசுவை உணவுமே தேவை. துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, புளிப்பு, இனிப்பு, இந்த அறுசுவை உணவுமே நம்ம உடம்புக்கு தேவை. ஸோ அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. புளி ஒரு லெமன் சைஸ்க்கு இருந்தால் போதும், அதிகமாக எடுத்துக்க வேணாம். அதுக்கப்புறம் பூண்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வணக்குங்க. நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வணக்குங்க. வணக்கி முடித்ததுக்கப்புறம் நம்ம விதையெல்லாம் நீக்கி வச்ச சுண்டை வத்தலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வணக்குங்க. வணக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேருங்க. கல் உப்பு சேர்க்குறது தான் நல்லது. மேக்ஸிமம் சால்ட் உப்பு அவாய்ட் பண்ணுங்கள். கல் உப்பு சேர்த்து பயன்படுத்திக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வணக்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். வணங்கி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் சேர்த்து வணக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு லெமன் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் வாட்ரு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிரேவி கிடைக்கணும்னு சொல்லி தக்காளி, வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் தக்காளி அரைக்கும்போது தக்காளிக்குள்ளே இருக்கிற நடுப்பகுதி அந்த ஒயிட் கலரில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு அரைங்க. குழம்பு பார்க்கும்போதே செம்ம டெம்டிங்காக இருக்குங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ, பாய்.